Welcome to Tasty Junction. Hello friends, welcome to Tasty Junction. So இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா இந்த Prestige Electric Kettle 1.5 லிட்டரோட அன்பாக்சிங் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு பாக்ஸ் ஓப்பன் பண்ணதுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாரண்டி கார்டு வந்து இதில் வந்துடும். அண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கெட்டில் வந்து இருக்கும். ஸோ 1.5 லிட்டர் கெப்பாசிட்டி கெட்டில். அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பேஸும் வந்துடும். ஸோ இது வந்து 3-pin பவர் கார்டு. இதோட வாட்ஸ் பார்த்தீங்கன்னா 1500 வாட்ஸ் இந்த கெட்டிலோட வாட்ஸ். ஸோ இதோட பாடி ஃபுல்லாகவே எஸ்எஸ்ல வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதோட லிட்டும் ஹேண்டிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹாட் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணி பில்ட் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஈஸி சிங்கிள் டச் லாக்கிங் சிஸ்டம்னு சொல்லி இந்த பட்டன் யூஸ் பண்ணி நீங்கள் ஈஸியாக ஓப்பன் அண்ட் லாக் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் இதை ஃபுல்லாக கரெக்டாக லாக் பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து ஆட்டோ கட் ஆஃப் ஃபீச்சரோட வரும். ஸோ இது கரெக்டாக நீங்கள் லாக் பண்ணாமல் இப்படி அரைகுறையாக வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆட்டோ கட் ஆஃப் ஃபீச்சர் வருது. ஸோ இந்த ஆட்டோ கட் ஆஃப் ஃபீச்சர் என்னென்னா உங்களுக்கு வாட்டர் வந்து பாயிலிங் பாயிண்ட்டை ரீச் பண்ணதுமே ஆட்டோமேட்டிக்காக இது வந்து ஆஃப் ஆகிடும். அதுவும் நீங்கள் மூடியை வந்து கரெக்டாக க்ளோஸ் பண்ணியிருக்கப்ப. ஸோ இது இப்போ வந்து இதோட பேஸ் பார்க்கலாம். ஸோ இதோட பேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 360 ரொட்டேட்டபிள் பேஸ். ஸோ நீங்கள் எந்த ஆங்கிளில் வேணாலும் வச்சு இப்படி ரொட்டேட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஈஸி டு ஆக்சஸ். நீங்கள் தண்ணி வச்சுட்டு எடுக்கிறதுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு லைட் இண்டிகேட்டர் ஒன்று வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் பவர் கார்டை வந்து ப்ளக் பண்ணிவிட்டு இதில் வந்து நீங்கள் லைட் ஆன் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு லைட் இண்டிகேஷன் வந்து வரும். ஸோ உங்களுக்கு ஹேண்ட்லி ஸ்விட்ச் கொடுத்துருப்பாங்க, ஸ்விட்ச் கண்ட்ரோல். ஸோ நீங்கள் மெயினில் கனெக்ட் பண்ணி மெயின் ஸ்விட்ச் ஆன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் இங்கே ஸ்விட்ச் வச்சு ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். நீங்கள் இங்கே ஆன் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து அந்த லைட் இண்டிகேஷன் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் மவுத் ஃபார் ஈஸி கிளீனிங். ஸோ ஈஸி கிளீனிங் வந்து உங்களுக்கு ஒயிட் மவுத் கொடுத்துருக்கனால உங்களுக்கு ஃபுல் ஹேண்டை உள்ளே போய் ஈஸியாக க்ளீன் பண்ணிக்க முடியும். ஸோ இதில் வந்து க்ளீனிங்கோட காஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா உள்ளார மட்டும் தான் நீங்கள் வாட்டர் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணணும். வெளியில் வந்து ட்ரை கிளாத் யூஸ் பண்ணி மட்டும்தான் க்ளீன் பண்ணணும். ஏன்னா இந்த காப்பர் இது இருக்கு இல்லைங்களா, இதில் தான் உங்களுக்கு அந்த எலக்ட்ரிசிட்டி வந்து இதில் போயிட்டு ஹீட் ஆகுது. இதில் தான் ஹீட் ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகும், ஹீட் ஆகும். ஸோ இதில் தண்ணி படுறப்போ உங்களுக்கு வந்து லைஃப் வந்து ரொம்ப கம்மியாயிடும். ஸோ நீங்கள் வெளியில் ட்ரை கிளாத் யூஸ் பண்ணுற வரைக்கும் உங்களுக்கு இதோட ப்ராடக்ட்டோட லைஃப் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் வாரண்ட்டி பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம பிராண்டே 12 மந்த்ஸோட வாரண்டியோட கொடுத்துட்றாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வாரண்டி கார்டில் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் இருக்கும். ஸோ இது யூசேஜ் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் நியூ பார்ன் பேபிஸ் இல்லை ஏஜ் பீப்புள் இருந்தாங்கன்னா அவங்களுக்குலாம் இது சுடுதண்ணி காய வைக்கிறதுக்கு, பால் காய வைக்கிறதுக்குலாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது நியூ பார்ன் பேபிஸ்க்கு பால் காய வைக்கிறதுனா நீங்கள் ஒரு சின்ன பவுலில் பாலை ஊற்றி இதில் ஒரு மினிமம் லெவலுக்கு மேலே கொஞ்சம் தண்ணி ஊற்றி நீங்கள் வந்து ஈஸியாக பால் காய வச்சுக்கலாம். டேரெக்டாக பாலும் காய வைக்கலாம், பட் உங்களுக்கு வந்து பால் ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் டேரெக்டாக காய வைக்கணும்னா நீங்கள் 2 கெட்டில் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணிக்கு ஒன்று, பாலுக்கு ஒன்று. அப்போ தான் அந்த ஸ்மெல் வந்து உங்களுக்கு வராமல் இருக்கும். அண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏஜ் பீப்புள் இருந்தாங்கனாலே மேக்ஸிமம் எல்லாம் சுடுதண்ணியே குடிப்பாங்க. அதனால் இந்த கெட்டில் வந்து உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இந்த கெட்டிலோட ஹேண்டில் பார்த்தீங்கன்னா கூல் டச் ஹேண்டில்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் தண்ணி எவ்வளோ ஹீட் ஆகிட்டு இருந்தாலுமே இந்த ஹேண்டில் வந்து உங்களுக்கு ஹீட் அடிக்காமல் இருக்கும். அதனால தான் உங்களுக்கு பிளாஸ்டிக் ப்ரொடெக்ஷனோடு கொடுத்துருக்காங்க. இந்த பிளாஸ்டிக் வந்து ஹாட் பிளாஸ்டிக். ஸோ நீங்கள் எவ்வளோ ஹீட் பண்ணாலுமே அது மெல்ட் ஆகிறது அந்த மாதிரி ப்ராப்ளம் எதுவுமே உங்களுக்கு வராமல் இருக்கும். அண்ட் இதில் இந்த கெட்டிலோட வாரண்டி கார்டிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதோட டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. என்னென்ன எது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து 2 வேரியன்ட் நம்மகிட்ட இருக்குது. 1.5 லிட்டர் அது 1.8 லிட்டருங்கிற 2 வேரியண்ட்டில் வருது. 1.8 லிட்டர் போயிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் கெப்பாசிட்டி வந்து அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் இதில் தண்ணி ஊற்றி ஸ்விட்ச் ஆன் பண்ணிங்கன்னா ஜஸ்ட் 90 செகண்ட்ஸ்லேயே உங்களுக்கு வாட்டர் வந்து பாயிலிங் பாயிண்ட் ரீச் ஆகிடும். ஸோ அதே தான் மூடி ஓப்பன் பண்ணியிருக்கப்ப வாட்டர் பாயில் ஆகிட்டே இருக்கும், எவாப்ரேட் ஆகி போயிட்டே இருக்கும். ஸோ அப்போ வந்து ஆட்டோ கட் ஆஃப் ஆகாது. ஸோ நீங்கள் இதை கரெக்டாக க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா 90 டிகிரி டச் ஆனதுமே ஆட்டோ கட் ஆஃப் ஆகிடும். ஸோ இந்த ப்ராடக்ட் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணலாம், இல்லை காலும் பண்ணி சொல்லலாம். நம்ம வந்து தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஆல் ஓவர் ஷிப்பிங் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலுமே நீங்கள் இதை வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இதே மாதிரி நிறைய வீடியோ வந்து உங்களுக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி அடுத்து என்ன ப்ராடக்ட்டை வந்து நம்ம அன்பாக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறத கமெண்ட் செக்ஷனில் லீவ் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். Subscribe to Tasty Junction.